த லிவிங் வேர்ல்ட் DPT 2ன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த பார்ட் லெக்சர்ல உங்களுக்கு என்னென்னலாம் மேம் கிளாஸ் எடுத்திருக்காங்களோ அந்த கிளாஸ்ல இருந்து நீங்க என்னென்னலாம் தெரிஞ்சுக்கணும், என்னென்னலாம் MCQs நீங்க ஒர்க் அவுட் பண்ணுமோ டெய்லி ப்ராக்டிஸ் டெஸ்ட்னு சொல்லிட்டு ஒரு சின்ன டெஸ்ட் மாதிரி கொடுத்துருப்போம். மினிமம் உங்களுக்கு 25 கொஸ்டின்ஸ் அதுல இருந்து மட்டும் உங்களுக்கு வச்சிருப்போம். ஸோ அந்த லெக்சர்ல நீங்க என்னெல்லாம் கத்துக்கிட்டீங்களோ அதை உடனே டெஸ்டா எழுதி பார்த்துக்கலாம். அண்ட் அந்த டெஸ்ட்டுக்கான டீடைல் எக்ஸ்பிளேஷன் இமீடியட்டா கிடைக்கும். ஸோ அட்டெம்ப்ட்னு கேட்கும், அட்டெம்ப்ட் கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி DPT ஓப்பன் ஆகும். ஸோ ஒவ்வொரு கொஸ்டின்ஸ் உங்களுக்கு டைப் பண்ணி ஆப்ஷன்ஸ் தெளிவாக உங்களுக்காக கொடுத்துருப்போம். ஸோ ஒவ்வொரு ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணி நெக்ஸ்ட் சேவ் அண்ட் நெக்ஸ்ட் கொடுத்துக்கலாம். எல்லாமே பக்கா ஸ்டாண்டர்டான கொஸ்டின்ஸ். ஒரு கொஸ்டின் கூட நாங்கள் காம்ப்ரமைஸ் பண்ணியிருக்க மாட்டோம். ஒரு பர்ஃபெக்டான டீம், செம்ம குவாலிட்டியான டீம், நல்ல மூலக்கார டீம் உங்களுக்காக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு கொஸ்டின் ஃப்ரேம் பண்றது 3 லெவல் ஆஃப் ஸ்கிரீனிங் தாண்டி தான் உங்களுக்கு இதுல வரும். ஸோ பர்ஃபெக்டான உங்களுக்கு காம்பினேஷன்ல கிடைக்க போது. இந்த லெக்சர்ல இருந்து நீங்க என்னெல்லாம் தெரிஞ்சுக்கணுமோ, நீட் எக்ஸாம் தேவையோ எல்லாமே இதுல இருந்து கிடைக்கும். நீங்க எந்த MCQ சால்விங் புக்கும் சால்வ் பண்ண தேவையில்ல. எவ்ரிதிங் இஸ் கிவன் பர்ஃபெக்ட்லி ஹியர் along with detailed solution. ஓகே, இதுதான் நம்மளோட பிரீமியம் ஃபீச்சர். அண்ட் அகைன் கைஸ், யாருமே இது கொடுக்கறது கிடையாது. யாரும் இதை பக்காவான டைம்ல அந்த லெக்சருக்கு ஏத்த ஒரு விஷயத்த யாரும் பண்றது இல்லை. இதை நாம பண்றோம்.